குரு வாழ்க, குருவே துணை. இது வரைக்கும் நம்ம எல்லா இடங்கள்லையும் இயற்கைக்கு மாறான வாழ்க்கை முறை, அதனால் பாதிக்கப்படுற பெண்கள், அதனால் ஏற்படக்கூடிய நோய்கள் அப்படின்னு சொல்லி அதுக்கு இயற்கை மருத்துவ சிகிச்சைகளும் நிறைய சொல்லிகிட்ருக்கோம். இயற்கைக்கு மாறான வாழ்க்கை முறையில் குறிப்பாக பெண்கள் தான் இதை கையில் எடுக்கணும். இந்த நேரான வாழ்க்கை முறையை அவங்க கையில் எடுத்து அவங்க ஆரோக்கியத்தை பேணி காத்தாங்க அப்படின்னு சொன்னால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களுடைய ஆரோக்கியமும் நிச்சயமாக மீட்டு கொண்டு முடியும். அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப இந்த விஷயத்தை முன்னெடுத்திருக்கோம். இதில் பெண்கள் கையில் என்ன இருக்குது? அடுப்பங்கரையில் அவங்க வச்சுருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜு. அந்த ஃப்ரிட்ஜு அப்படிங்கிறத இயற்கை மருத்துவர்கள் குறிப்பிடுற ஒரு வார்த்தை, அதுக்கு வச்சுருக்கிற பேர் சவப்பெட்டி. சவப்பெட்டிங்கிறது இறந்து போன உடம்பை அழுகாமல் இல்லைன்னா நாத்தம் வெளியில் வராமல் பார்த்துக்கிறதுக்காக பதப்படுத்தக்கூடிய ஒரு பொருள். இந்த உபகரணத்தை நம்ம சமையல் கட்டுக்குள்ளே ஏன் வைக்கணும்? இது எந்த காலகட்டத்தில் வந்துச்சு அப்படின்னு சொன்னால், பல வெளிநாட்டு கலாச்சாரத்தில் அவங்களுக்கு இயற்கையாக விளைவிக்க முடியாது. இயற்கையாக உடனே விளைநிலங்கள்லேருந்து அவங்க வீட்டுக்கு காய்கறிகள், பழங்கள், இந்த பொருட்கள் கிடைக்காதுங்கிற காரணத்தினால அவங்க ஃப்ரீஸ் பண்ணி பதப்படுத்தி வச்சுருந்தாங்க. ஒரு பர்டிகுலர் டெம்பரேச்சரில் வச்சு மெயின்டைன் பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கும் பல வெளிநாடுகளில் அப்படியே டெம்பரேச்சர் மட்டும் ரெடியூஸ் பண்ணி வச்சுருக்காங்களே தவிர அதில் எந்த விதமான ரசாயன வாயுக்களும் கலப்படம் இல்லை. ஆனால் ஃப்ரிட்ஜுன்னு சொல்லக்கூடிய இந்த சவப்பெட்டியில் முழுக்க முழுக்க உடலுக்கு உபாதை தரக்கூடிய வேதிப்பொருட்கள், ரசாயன பொருட்களினுடைய கலவையினால் உற்பத்தி ஆகக்கூடிய அந்த கேஸ், அதுதான் பல இடங்களில் அந்த கேஸை பயன்படுத்தி தான் அந்த ஃப்ரிட்ஜில் ஃபில் பண்ணி அதுதான் என்ன ஆகுது, குளிர்ந்த காற்றாக மாறி அந்த உணவுப் பொருள் உள்ள அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே சவப்பெட்டிக்குள்ளே வைக்கிற எந்த உணவுப் பொருளும் கெட்டு போகாமல் பார்க்குறதில்ல. அந்த நாத்தம் வெளியில் தெரியாமல் பார்க்குது. கெட்டு போகாமல் பார்த்துக்கிறது இல்லை ஃப்ரிட்ஜு. இதை எப்படி நீங்கள் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் வீட்டில் யாராவது கத்திரிக்காயை உள்ளே வச்சு பாருங்கள், உடனடியாக தெரியும். கத்திரிக்காயை யாராவது ஃப்ரிட்ஜுக்குள்ளே கத்திரிக்காய் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா அது எவ்வளோ மோசமான நிறத்தில் உடனே மாறி காமிச்சு கொடுத்துரும். அதே மாதிரி வாழைப்பழம் வச்சு நீங்கள் பார்க்கலாம். ஏன்னு சொன்னால் இது எல்லாமே ஈஸியாக அந்த கெமிக்கல் ரியாக்ஷனால் பாதிக்கப்பட்டு உடனே அதனுடைய உண்மையை வெளிப்படுத்திடும். கத்திரிக்காய், வாழைப்பழம் வச்சு நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி இது எல்லாமே என்னென்னா கெட்டு போகாமல் பார்த்துக்கிறது இல்லை, நாற்றம் வெளியில் தெரியாமல் பார்த்துக்குது. இப்போ இதில் தான் கொண்டு போய் மாவை, இட்லி மாவை அரைச்சி 1 வாரம் 10 நாளைக்கு அதுக்குள்ளேயே வச்சு தினமும் அதுலேருந்து எடுத்து காலையிலையும் நைட்லேயும் ஸ்லோ பாய்சன் நம்ம குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு நம்மளே தான் கொடுக்குறோம். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தான் கொடுக்குறோம். ஏன்னா அவங்களுக்கு தெரியாது இட்லி மாவு ஃப்ரெஷ்ஷாக செய்கிறோமா, தினமும் அரைக்கிறோமா, ஃப்ரிட்ஜில் வைக்கிறோமா, சவப்பெட்டியில் வச்சு அதில் அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் தான் ஏற்படுத்தி அந்த வாயுக்களெல்லாம் கலந்து பதப்படுத்தி அதை நம்ம உணவாக்கி நம்ம கொடுக்குறோமா, இதெல்லாம் வீட்டில் சாப்பிட்ற யாருக்கும் தெரியாது, யாரும் கேட்குறதும் இல்லை. நம்ம தான் இதை பற்றின விழிப்புணர்வை தெரிஞ்சுக்கிட்டு இதிலேருந்து நம்ம மீண்டு வரணும். இட்லியும் தோசையும் தான் உணவுப் பொருளா? நிறைய உணவு வகைகள் இருக்குது. இன்றைக்கி யூடியூப்பில் எத்தனையோ உணவு வகைகள் இருக்குது. எதோ தேடி போகிறோம். ஒரு புடவை இந்த கடையில் கிடைக்குமா, அந்த கடையில் கிடைக்குமா, விலை மலிவாக கிடைக்குமா, குவாலிட்டி கிடைக்குமான்னு பார்க்குற நம்ம உணவு வகைகள் எத்தனை இருக்குது. இட்லி தோசை இல்லாமல் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்காமல் மற்ற உணவு முறைகள், இட்லி மாவு அரைக்கிறது எப்படி, தோசையை அரைக்கிறது எப்படி, மாவு அரைக்கிறது எப்படி, இதை நீங்கள் கற்றுக்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் ஃப்ரிட்ஜுக்கு மாற்றாக ஒரு பொருளை நீங்கள் கண்டுபிடிங்க. நிறைய பொருட்கள் இருக்குது, அதை பற்றி நம்ம அடுத்தது பேசுவோம். இப்போ இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு நம்ம எதெல்லாம் சாப்பிட்றோம்? இட்லி மாவு அரைச்சி வைக்கிறோம், இட்லி தோசை சாப்பிட்றோம். தக்காளி வைக்கவே கூடாது. ஏன்னா அமிலத்தன்மை உள்ள ஒரு உணவு அது. அது இயற்கையாக விளையக்கூடிய ஒரு பழம். அதை உள்ளே வச்சு 20 நாள் 30 நாள் வச்சு அந்த தக்காளியை நீங்கள் சமைக்கிறதுக்கு பயன்படுத்துறீங்க. இதுதான் கிட்னி ஸ்டோனுக்கு காரணம், இதுதான் கேல்படர் ஸ்டோனுக்கு காரணம். ஏன்னா இந்த தக்காளியில் இருக்கக்கூடிய அந்த வேதி மாற்றம் இந்த கேஸில் இந்த சவப்பெட்டிக்குள்ளே வைக்கும்போது வேதி மாற்றம் நிகழ்ந்து அங்கே உள்ள இருக்கக்கூடிய விதைகள் எல்லாம் பல மடங்கு வீரியமாகி இந்த விதைகளோடு நீங்கள் சமைச்சு சாப்பிடும்போது அல்லது அந்த தக்காளியில் உள்ள வேதி மாற்றத்தோடு நீங்கள் சாப்பிடும்போது கட்டாயமாக பித்தப்பை கல்லையும் அதே மாதிரி சிறுநீரகத்தில் கல்லையும் ஏற்படுத்துது. இதனால தான் பொதுவாக என்ன சொல்லிட்டாங்க, தக்காளியை விதையில்லாத தக்காளியை சாப்பிடுங்கன்னு. பெங்களூர் தக்காளி, ஹைப்ரிட் தக்காளியெல்லாம் வந்துருச்சு. ஸோ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, முடிந்த வரைக்கும் தக்காளியில் எந்த உணவுப் பொருட்களையும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க வேண்டாம். பால், தயிர் குழந்தைக்கு கொடுக்குறோம், வயசானவங்களுக்கு கொடுக்குறோம். நம்ம வீட்டில் நம்ம அன்பு செலுத்துகிற கணவருக்கும், மனைவிக்கும், குழந்தைங்களுக்கும், அம்மா அப்பாவுக்கும், அத்தை மாமாவுக்கும் கொடுக்குறோம். இனிமேலாவது கவனமாக இருங்க. இந்த சவப்பெட்டி நமக்கு வேண்டாம். நமக்கு தேவை குடும்பத்தில் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ஒரு குளிர் சாதன பெட்டி மாதிரி ஏதாவது ஒன்று அந்த பதப்படுத்தி வைக்கிறதுக்கு ஒன்று வேணும் அப்படின்னு சொன்னால் நிறைய வழிமுறைகள். அது என்ன வழிமுறைகள் அப்படின்னு சொன்னோம்னா, ஒன்று அன்னைக்கு நம்ம பயன்படுத்திட்டு இருந்த புட்டுக்கூடைன்னு சொல்லுவோம்.
அதாவது மூங்கில் பெரம்புனால ஒரு கூடை மாதிரி பெருசாக கொஞ்சம் கேப்பு காற்றோட்டம் இருக்கும். அந்த மூங்கில் படலை வச்சே கட்டியிருப்பாங்க. நல்லா அகலமாக பெருசாக இருக்கும். கீழே கொஞ்சம் குறுகலாக இருக்கும், மேலே கொஞ்சம் விரிஞ்சிருக்கும். அது மேலேயே மூடுறதுக்கு மூடியெல்லாம் கூட செய்கிறாங்க. நிறைய இடங்களில் இப்போ வந்து வியாபாரத்துக்கு வருது. அந்த புட்டுக்கூடைன்னு சொல்லக்கூடிய அந்த பெரம்பு கூடையில் நீங்கள் வாங்கிட்டு வர காய்கறிகளோ பழங்களையோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், நல்லா கழுவிட்டு அந்த கூடையில் கொட்டி அந்த கூடையை சுற்றி என்ன பண்ணலாம், ஒரு வெள்ளை வேஷ்டியோ வெள்ளை துண்டையோ தண்ணியில் நனைச்சி புழிஞ்சிட்டு கட்டி வைக்கலாம். மேலே ஒரு மூடி போட்டுட்டு காற்றோட்டமில்ல ஒரு மூடியை போட்டு அது மேலேயும் போற்றி வச்சுட்டிங்கன்னா, இப்படி 2 நாளைக்கு ஒரு தடவையோ 3 நாளைக்கு ஒரு தடவையோ நீங்கள் என்ன பண்ணலாம், தண்ணியில் நனைச்சி புழிஞ்சு போட்டு உங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய சீதோஷ்ண நிலையை பொறுத்தது. ஊட்டி இல்லைன்னா கோயம்புத்தூர் மாதிரி கிளைமேட்டுக்கெலாம் நீங்கள் 2 நாளைக்கு ஒரு தடவை அந்த துணியை வந்து திரும்பவும் தண்ணியில் நனைச்சி புழிஞ்சிட்டு போற்றி வச்சிங்கன்னா போதும். சென்னை மாதிரியான சூடான வெப்பமான கிளைமேட் உள்ள இடங்களில் நீங்கள் காலையில் ஒரு தடவை நைட்டு ஒரு தடவை அந்த துண்டையோ இல்லை வேஷ்டியோ எடுத்து நனைச்சிட்டு திரும்ப ஒரு தடவை ஈரம் பண்ணி போட்டிங்கன்னா போதும். குளிர் தானே வேணும் உங்களுக்கு, குளிர்ச்சி தானே வேணும், அது காஞ்சி போகாமல் இருக்கணும், வாடி போகாமல் இருக்கணும். இது பண்ணிங்கன்னா போதுமானது. இது உங்களுக்கு குளிர்சாதன பெட்டிக்கு, அதாவது ஃப்ரிட்ஜுக்கு, சவப்பெட்டிக்கு உள்ளே கொண்டு போய் ஒரு உயிருள்ள காய்கறியோ பழத்தையோ கொண்டு போய் கொன்று அது விஷமாக்கி நீங்கள் சமைச்சு சாப்பிட வேண்டாம் அப்படிங்கிறவங்களுக்கு தான். ஒருவேளை நீங்கள் நல்ல விளைநிலங்கள் இருக்க பகுதியில் இருக்கிறீங்க, இல்லை காய்கறிகள் பழக்கடைகள் நடந்து போகிற தூரத்தில் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் சோம்பல் பார்க்காதீங்க. நடந்து போய் அன்னன்னைக்கு தேவையானதை ஃப்ரெஷ்ஷாக 1/4 கிலோ வேணால் 1/4 கிலோ வாங்கின்னு வந்து அப்படியே சமைச்சு சாப்பாடுங்க. இட்லி மாவு வேண்டாம், தினமும் இட்லி வேண்டாம். ஒரு நாளைக்கு இட்லி, ஒரு நாளைக்கு உப்புமா, ஒரு நாளைக்கு பொங்கல், உணவு வகைகளை வெரைட்டி ஆக்குங்க. ரொம்ப ஈஸியாக இருக்குது, நீங்கள் பழகிட்டீங்க அவ்வளோதான். அதை விட ரொம்ப எளிமையான உணவு வகைகள் நிறைய இருக்குது. அப்படி செய்யுங்க. காலையில் இட்லி, நைட்டு தோசை, மதியான சாப்பாடுன்னு 3 நேரமும் கார்போஹைட்ரேட் ஃபுட்டையே சாப்பிட்டு அதுவும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு அதை சமைச்சு சாப்பிடும்போது எல்லா வியாதிக்கும் அடிப்படை இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே சவப்பெட்டிக்குள்ளே வச்சு நீங்கள் எடுத்து வைக்கிற சமைக்கிற அந்த இட்லி மாவு தோசை மாவு தான். ஸோ இதுக்கு மாற்று கண்டுபிடிங்க. சரி, அடுத்தது இப்போ நம்ம இன்னொரு மாற்று என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், சிமெண்ட் தொட்டி. பல ஊர்களில் இன்றைக்கும் என்ன பண்ணுறாங்கன்னா, சிமெண்ட் தொட்டி கட்டி அதை சுற்றி கொஞ்சம் கேப்பு, அதுக்குள்ளே தண்ணி விட்டு திருப்பியும் ஒரு தொட்டி மாதிரி அதுக்கு சைடில் கட்டிடுறாங்க. அதாவது 2 சிமெண்ட்டை தொட்டி கட்டி அதுக்கு நடுவில் தண்ணி ஊற்றி வச்சிடுறாங்க. அந்த தொட்டிக்குள்ளே காய்கறியை போட்டுடுறாங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், அந்த தொட்டி எப்போவுமே குளிர்ச்சியாகவே இருக்கும். தொட்டியை தான் குளிர்ச்சிப்படுத்துகிறாங்க. அப்போ அதுக்குள்ளே போட்டு வைக்கக்கூடிய அந்த காய்கறியும் எப்படி இருக்குதுன்னா குளிர்ச்சியாகவே இருக்குது, வாடி போகிறதில்ல, வதங்கி போகிறதில்ல. இது ஒரு விதமான மெத்தடு. இது கேரளா போன்ற மாநிலங்களில் இன்றைக்கும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அண்டு இது இல்லாமல் வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னா, பிரமிடுன்னு சொல்லக்கூடிய எகிப்து பிரமிடு கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? பிரமிடு வடிவத்தில் எந்த ஒரு மெட்டீரியலை வச்சு வேணால் நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். கடையிலையும் இன்றைக்கி அவைலபிள். நெட்டில் போனீங்கன்னா சைஸ் அவைலபிள். மரத்துலேயோ பிளாஸ்டிக்லேயோ கார்ட்போர்ட்லேயோ எதில் வேணால் பிரமிடு ஷேப்பில் ஒன்று செய்து வச்சுக்கிட்டு நீங்கள் வச்சுருக்க காய்கறிகளையோ பழங்களையோ ஒரு தட்டில் கொட்டிட்டு அது மேலே பிரமிடு ஷேப் உள்ளதை மூடி வச்சுட்டிங்கன்னா பல நாட்களுக்கு பல மாதங்களுக்கு நீங்கள் வச்சிட்ருக்கிற உணவுப் பொருள் கெட்டு போகாது. இதை நான் புதுசாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி பல பேருக்கு இன்றைக்கி இயற்கை மருத்துவ மையங்கள் பல இடங்களில் இந்த சிமெண்ட் தொட்டி கட்டி வச்சு வைக்கிறதும் பிரமிடுக்குள்ளே பிரமிடு ஷேப் பண்ணி ஒரு பாக்ஸோ இல்லைனா ஒரு மூடியோ பண்ணி வச்சுட்டு காய்கறிகள் பழங்கள் கெட்டு போகாமல் வச்சுக்கிறாங்க. ஏன் அவங்க அதை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொன்னால், இயற்கையில் விளைவித்த அதாவது ரசாயன உரங்கள் வேதியியல் இந்த மாதிரியான கேஸ் எல்லாம் இல்லாமல் சவப்பெட்டிக்குள்ளே வைக்காமல் பல இடங்களில் வந்து காய்கறி கடைகள்லேயே பார்த்திங்கன்னா ஃப்ரீசர் வந்துருச்சு. இதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, இயற்கையில் விளைவித்த மருந்து போடாத காய்கறிகளை வாங்கி அவங்க பதப்படுத்த வேண்டிய கட்டாயம். பல கிலோமீட்டர் தூரத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து அவங்க வச்சுருப்பாங்க. ஏன்னா பேஷண்ட்ஸ்க்கு கொடுக்கும்போது பச்சையாக கொடுக்கும்போது மருந்து போடாத காய்கறி கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறதுனால இந்த மாதிரியான ஷேப்பை இயற்கை மருத்துவ மையங்களில் பிரமிடு ஷேப்பு பண்ணி பாக்ஸோ இல்லை மூடியோ பண்ணிக்கிட்டு காய்கறிகளை வாங்கிட்டு வந்தோடனே கழுவிட்டு அதில் வச்சு பாதுகாத்துக்கிறாங்க. அப்போ எத்தனை தடவை திறந்தாலும் அது கெட்டு போகிறதே இல்லை. இதுக்கு பல உதாரணங்கள் நமக்கு வந்து பிரமிடை பற்றின அந்த ஒரு வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா நிறைய கிடைக்கும். ஸோ நம்மளே இதை பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி ஏதாவது சவப்பெட்டிக்கு மாற்றான காய்கறிகளை பதப்படுத்துவதற்கு அதனுடைய உயிர் சக்திகளை தக்க வச்சுக்கிறதுக்கு உண்மையாலும் சத்து நிறைந்து தான் நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு நமக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குது இந்த வழிமுறைகள். இதை ஃபாலோ பண்ணால் போதும். அடுத்த 2வது என்ன அப்படின்னா, சவப்பெட்டியை விட ரொம்ப மோசமானது என்ன அப்படின்னா, முதல் நாள் சமைச்சதை வீணாக போகுதேன்னு சொல்லி அடுத்த நாள் காசு வீணாக போகுது, நம்ம சமைச்ச சாப்பாடு வீணாக போகுதுன்னு சொல்லி
பெண்கள் கடைசியில் இருக்கிறத மொத்தத்தையும் அள்ளி கொட்டிப்பாங்க. டஸ்ட்பின் இவங்களுக்கு நாங்கள் வச்சுருக்கிற பேர், இந்த மாதிரி வீணாக போனதையும் பழசு பட்டியும் கொதிக்க வச்சு சுண்ட வச்சு வீணாக போகுதுன்னு மொத்தத்தையும் எடுத்து சாப்பிட்டு நல்லதை எதையுமே சாப்பிட மாட்டாங்க. காலையில் சமைச்சதை மதியானம் சாப்பிடுவாங்க, மதியானம் சமைச்சதை நைட்டு சாப்பிடுவாங்க, நைட்டு சமைச்சதை அடுத்த நாள் காலையில் சாப்பிடுவாங்க. இதுதான் இன்றைக்கி பல குடும்ப பெண்களோட நிலை. இதுலேருந்து கண்டிப்பாக மீண்டு வரணும். இந்த டஸ்ட்பின் மாதிரி இருக்கக்கூடிய பெண்களுக்கு தான் உடல் பருமன் இதனால தான் வருது. ஸோ இதை தவிர்த்துட்டாலே அவங்க உடல் பருமன் என்னவாயிடும், ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ ஒன்று அளவாக சமைக்கணும், இல்லைனா அதை திரும்ப சூடு பண்ணி சாப்பிடாம நாய்க்கோ இல்லைனா யாருக்காவது இல்லாதவங்களுக்கோ முன்னாடியே எடுத்து அவங்களுக்கு கொடுத்துருங்க. அவங்க சாப்பிட்டு கொடுங்க. எத்தனையோ பேர் இன்றைக்கி சாப்பாடு இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கு கொடுத்துருங்க. இல்லைன்னா நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, டஸ்ட்பின்னு தூக்கி போட்டுருங்க. குப்பை தொட்டியில் போட வேண்டியதை வேண்டாம் இதுக்கு மேலே முடியாதுன்னு தூக்கி போட வேண்டியதை நீங்கள் சாப்பிட்டு உங்கள் உடம்பை என்ன பண்ணிக்க வேண்டாம், குப்பை தொட்டியாக்கி கழிவுகளை தேக்க வச்சு உடம்புல வியாதிகளை உற்பத்தி பண்ணிக்காதீங்க.